இருந்தாலே காட்டுக்குள்ள வேட்டையாடுறப்போ தெரியாம தண்ணியில ஷூட் பண்ணிடுறாரு. அந்த இடத்துல இருந்து ஆயிலும் வர ஆரம்பிக்குது. இத பார்த்த ஒரு பெரிய ஆயில் கம்பெனி நிறைய பணத்தை கொடுத்து இந்த இடத்த வாங்கிக்கணும்னு சொல்றாங்க. இவரும் அதை ஒத்துக்கிறாரு. அவங்க ஃபேமிலியே அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போறாங்க. ஆயில் கம்பெனி இவங்களுக்காக ஒரு வீட்டையே கொடுத்துருக்காங்க. காட்டை விட்டு இவங்க நகரத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறப்போ இவங்க கார் ரொம்ப ஸ்லோவா தான் போகுது. அதனால பக்கத்துல இருக்க எல்லாருமே கையில ஒரு சிம்பிளே காட்டிட்டு இருக்காங்க. இத பார்த்து நகரத்துல இருக்க எல்லாருமே இப்படிதான் வர இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க ஃபேமிலியை நினைச்சுக்கிறாங்க. கூட வர இன்னொரு ஆளுக்கு தேட காட்டுறாங்க. அவன் ரொம்ப கோவப்பட்டு ஒரு கன் எடுத்து இவங்க ஷூட் பண்ண பாக்குறான். ஆனா இந்த ஆள் வச்சிருந்த ஹண்டிங் ரைபிள் மூலமா அவங்க பயமுறுத்தி விட்டுறான். கடைசியில இவங்க வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா வந்துடுறாங்க. அந்த வீடு புடிச்சு போய் இவங்க சுத்தியோ பாத்துட்டு இருக்காங்க. அந்த வீட்டை பாத்துக்கிற ஒரு லேடி இவங்களை பார்த்துட்டு திருடாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அதனால போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கண்ணீர் புகையும் உள்ள போடுறாங்க. ஆனா உள்ள இருக்கிற பொண்ணு இது வெள்ளாட்ட நினைச்சு அதை அவங்க மேலே தூக்கி போட்டுறாங்க.